ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு வேற லெவல் இயர்பட்ஸ் தான் இருக்கு. ஜாப்ரா LI2 இயர்பட்ஸ் தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து ஃபோன்ஸ்ல தான் நிறைய ஃபிளாக்ஷிப் கில்லர் ஃபோன்ஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இயர்பட்ஸ்க்குலாம் ஒரு ஃபிளாக்ஷிப் கில்லர்னா கண்டிப்பா இந்த இயர்பட்ஸ் வந்து சொல்லலாம். ஸோ இந்த இயர்பட்ஸோட அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பாக்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து LI2 கஸ்டமைசபிள் மியூசிக் அண்ட் பவர்ஃபுல் பேஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அதோட கீ ஸ்பெக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, இந்த இயர்பட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி வந்து தராங்க. ஸோ வேற லெவலான விஷயம். அப்புறம் இந்த இயர்பட்ஸ் வாங்கினா நமக்கு வந்து ஸ்பாட்டிஃபை சப்போர்ட் இருக்கு, அலெக்ஸா பில்டின், கூகுள் ஃபாஸ்ட்வேர், அப்புறம் குவால்காம் ஆப்டெக்ஸ்க்கான சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இப்போ இதோட சீலை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கட் பண்ணிப்போம். ப்ரைஸிங்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸோட ப்ரைஸ் வந்து 6000ன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இப்போ பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து இதை வந்து 5000 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு டீல் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இப்போ இந்த இயர்பட்ஸ் வாங்குங்க 5000 ருபீஸ்க்கே. ஸோ அது வாங்குறதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இப்படி ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு புக்கு மாதிரி இப்படி ஓப்பன் ஆகுது பாருங்க. ஸோ வாவ், வேற லெவலில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இயர்பட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து இப்போதைக்கு இங்கே வச்சுக்கிறேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்களேன், செம சூப்பராக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எடுத்தாச்சு. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் சி கேபிளுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சேஃப்டி இன்ஃபர்மேஷன் அண்ட் வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது கீழே வந்து இருக்கு. எல்லா லாங்குவேஜ்லேயுமே ஆக்சுவலி வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து இயர்பட்ஸோட கவரை ஃபஸ்ட்டு வந்து வெளியே எடுப்போம். ஸோ கேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இயர்பட்ஸுமே பார்க்க நல்லா குட்டியாக இருக்குது. சரி, ஓகே கைஸ், இந்த இயர்பட்ஸ் வந்து நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன்ட். ஸோ கைஸ், இந்த இயர்பட்ஸ் நான் வந்து ஒரு வாரமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இதோட ரிவ்யூக்குள்ள போகலாம். வழக்கம் போல் இதோட டிசைன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எல்லா இயர்பட்ஸ் மாதிரி இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் நல்ல விஷயம் என்னன்னா இதில் வந்து செம சூப்பரான மேட் ஃபினிஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இயர்பட்ஸ் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மஞ்சஸோ இல்லை ஸ்க்ராச்சஸோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஆகாது. அதே சமயத்தில் நமக்கு இந்த இயர்பட்ஸும் பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. பட் கெட்ட விஷயம் என்னன்னா இதோட பில் குவாலிட்டி கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக பெட்டராக வந்து கொடுத்துருக்கலாம். அது கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதோட ஹிஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ இதை விட பாதி விலையில் இருக்க OnePlus பட்ஜியில் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் பெட்டரான ஹிஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஹிஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஸோ ஹிஞ்சை மட்டும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்ததுனால வந்திருக்கும். மற்றபடி ஹிஞ்சு தவிர இந்த இயர்பட்ஸோட டிசைனில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த வித கம்ப்ளைண்ட்ஸுமே இல்லை. பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் சி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா LED லைட் இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ இந்த LED லைட் இண்டிகேட்டர் எவ்வளோ பேட்டரி பர்சன்டேஜ் இருக்குன்னு நமக்கு வந்து காமிக்கும். ஸோ சப்போஸ் இப்போ எரியிற மாதிரி க்ரீனில் இருந்துச்சுன்னா அதோட கேஸ் பேட்டரி வந்து ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். எல்லோ இருந்துச்சுன்னா மீடியமாக இருக்குன்னு அர்த்தம். ரெட் இருந்துச்சுன்னா கம்மியாக இருக்குன்னு அர்த்தம் பேட்டரி. இயர்படோட டிசைன் வரையில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆங்குலர் இனியர் டைப் டிசைன் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இனியர் டைப் யூஸ் பண்ணியிருக்கனால பர்சனலாக எனக்கு இந்த இயர்பட்டோட ஃபிட்டில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆல்சோ அதோட ஃபிட் பார்த்தீங்கன்னா செம்ம டைட்டாக இருந்துச்சு. அப்படி டைட்டாக இருக்கனால இதோட சவுண்ட் ஐசோலேஷன் பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து இருந்துச்சு. அப்புறம் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டன் கண்ட்ரோல்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டச் கண்ட்ரோல்ஸ் கொடுக்கல. பட்டன் கண்ட்ரோல்ஸ் கொடுத்ததுனாலுமே பார்த்தீங்கன்னா சீப் இயர்பட்ஸில் இருக்கிற மாதிரி மட்டமான பட்டன் கண்ட்ரோல்ஸ் கொடுக்கல. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டான டாக்டைலான பட்டன் கண்ட்ரோல்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பர்சனலாக நான் டச் கண்ட்ரோல்ஸோட இந்த மாதிரி மைல்டான பட்டன் கண்ட்ரோல்ஸ் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா டச் கண்ட்ரோல்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆக்சிடென்டலாக வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஆனால் இதில் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. சரி, ஓகே, இப்போ இதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரைட் இல்லைனா லெஃப்ட் ரெண்டில் ஏதாவது ஒரு இயர்பட் வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணோம்னா மியூசிக் வந்து ப்ளே இல்லைனா வந்து பாஸ் ஆகும். அப்புறம் ரைட் இயர்பட்டை நம்ம வந்து 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணோம்னா வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஆக்சுவலி வந்து வேக் ஆகும். அப்புறம் ரைட் இயர்பட்டை நம்ம வந்து டச் அண்ட் ஹோல்ட் பண்ணோம்னா வால்யூம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் லெஃப்ட் இயர்பட்டை நம்ம வந்து டபுள் டேப் பண்ணோம்னா நமக்கு வந்து ஃபார்வர்ட் ட்ராக் வந்து போகும். அப்புறம் லெஃப்ட் இயர்பட்டை நம்ம வந்து டச் அண்ட் ஹோல்ட் பண்ணோம்னா வால்யூம் வந்து டிக்ரீஸ் ஆகும். இதே பட்டன் கண்ட்ரோல்ஸ் நம்ம வந்து கால் சோப்போவுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கால் சோப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சேம் ஃபங்க்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரெண்டில் ஏதாவது ஒரு இயர்பட் வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணோம்னா காலை வந்து ஆன்சர் பண்ணும். 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணோம்னா காலை வந்து ரிஜெக்ட் பண்ணிடும். காலில் இருக்கும்போது ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணோம்னா காலை வந்து மியூட்டில் வந்து போட்டுரும். அப்புறம் 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணோம்னா என் கால் வந்து பண்ணிடும். அடுத்து கனெக்டிவிட்டின்னு வரையில பார்த்தீங்கன்னா நான் எந்த வித ப்ராப்ளம்ஸுமே வந்து ஃபேஸ் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா செம ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் என்னோட ஃபோனில் ப்ளூடூத் ஆன் பண்ணிவிட்டு இந்த இயர்பட்ஸை வெளியே எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பாராயிரும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ளூடூத் 5.2 வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆல்சோ இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுளோட ஃபாஸ்ட்பேர்க்கான சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க.
ஆடியோ கோடெக்குன்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் நமக்கு வந்து 2 ஆடியோ கோடெக் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்பிசி அண்ட் ஆப்டெக்ஸ். பரவாயில்ல, ஆப்டெக்ஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நல்ல விஷயம். என்ன ஏஏசி கோடெக்கும் கொடுத்துருந்தா இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அடுத்து லேட்டன்சின்னு வரையில நான் ஒரு ஆப்பில் டெஸ்ட் பண்ணும்போது இதோட லேட்டன்சி ரேட் வந்து அப்ராக்சிமேட்டாக 150 மில்லி செகண்ட்ஸ் வரைக்குமே வந்து கிடைச்சிது. ஸோ இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெடிகேட்டடாக எந்தவித லேட்டன்சி மோட்ஸுமே வந்து தரல. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் நமக்கு வந்து ஆப்டெக்ஸ் சப்போர்ட் இருக்கனால தான் இது வந்து 150 மில்லி செகண்ட்ஸ் வரைக்குமே இது வந்து அச்சீவ் பண்ணுச்சு. ஸோ நான் வீடியோஸ் பார்க்கும்போது சுத்தமாக எந்தவித டிலேஸுமே வந்து ஃபேஸ் பண்ணல. பட் ஆனால் கேம்ஸ் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மைல்டான ஒரு சின்ன டிலே வந்து ஃபேஸ் பண்ணேன். அப்புறம் ரேஞ்சின் வரையில பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணுற மாதிரி ஈஸியாக எனக்கு வந்து 10 மீட்டர்ஸ் வந்து கிடச்சிருச்சு. அப்புறம் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து IP55 வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து IP55 ரேட்டிங் கொடுத்துருக்கனால இந்த இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா டஸ்ட் ஆஸ் வெல் அஸ் வாட்டர் 2 ப்ரூஃபாகவுமே இது வந்து இருக்கும். அடுத்து பேட்டரி லைஃப்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸோட இண்டிவிஜுவல் பேட்டரி லைஃப் வந்து 7 ஹவர்ஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இயர்பட்ஸோட டோட்டல் பேட்டரி லைஃப் வந்து 21 ஹவர்ஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பேட்டரி லைஃப்னு வந்து சொல்லலாம். என்னோட மாடரேட் யூசேஜுக்கு இந்த இயர்பட்ஸோட பேட்டரி வந்து 5 to 6 டேஸ் வரைக்குமே வந்து கிடைச்சிது. அதனால பேட்டரி பற்றி நம்ம வந்து கவலையப்பட தேவையில்ல. அப்புறம் கால் குவாலிட்டின்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து இருந்துச்சு. ஏன்னா இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 மைக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இதோட கால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இன்னுமே பெட்டரான கால் குவாலிட்டி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஜாப்ரா Elite 3 வந்து கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து ட்ரிபிள் மைக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரி, ஓகே. இப்போ இதோட கால் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு சாம்பிள் வந்து கேட்டு பாருங்க. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க இந்த ஆடியோ சாம்பிள் வந்து இந்த ஜாப்ரா Elite 2லேருந்து தான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜாப்ராவோட சவுண்ட் ப்ளஸ் ஆப்க்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப் எப்படி இருந்துச்சு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இயர்பட்ஸில் எவ்வளோ பேட்டரி பர்சன்டேஜ் இருக்குன்னு நமக்கு வந்து காமிக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து கேஸில் எவ்வளோ பேட்டரி பர்சன்டேஜ் இருக்குன்னு நமக்கு வந்து காமிக்கல. ஸோ அந்த ஆப்ஷனுமே கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 மியூசிக் ப்ரீசெட்ஸ்க்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம ஜாப்ராவை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். நிறைய இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மியூசிக் ப்ரீசெட் ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது நம்ம மோட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணும்போது. ஆனால் இதில் அப்படி இல்லை. நம்ம ஒவ்வொரு மோடும் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் நல்லா நோட்டீஸ் பண்ண முடியுது. அப்புறம் இந்த இயர்பட்ஸில் ஏதாவது சாஃப்ட்வேர் அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இங்கே தான் வந்து அப்டேட் பண்ணிக்கணும். அப்புறம் வாய்ஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுள் அசிஸ்டன்ட் பிடிக்கலன்னா நம்ம வந்து அமேசான் அலெக்ஸா வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்பாட்டிஃபை பார்த்தீங்கன்னா அதில் வந்து டிஃபால்ட்டாக வந்து ஆன் ஆயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இயர்பட்ஸ் எங்கேயாச்சும் தொலைச்சிட்டோம்னா நம்ம ஃபைன் மை ஜாப்ரா இங்கே இந்த ஆப்ஷன் கொடுத்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் தான். அப்புறம் அந்த 2 இயர்ஸ் வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா யூசர் மேனுவல் மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் பெருசாக வந்து கொடுக்கல. ஸோ இந்த இயர்பட்ஸில் சேட்லி பார்த்தீங்கன்னா நம்மளால் பட்டன் கண்ட்ரோல்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியாது. அதுவுமே கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப் நல்லா க்ளீனாக நல்லா சிம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயமான அதோட சவுண்ட் குவாலிட்டி பற்றி பார்ப்போம். ஸோ நான் இது வரைக்கும் கேட்டதிலே பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான சவுண்ட் குவாலிட்டி வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த இயர்பட்ஸோட ஸ்பெக்ஸ் கேட்டோடனே இதோட பேஸ் வந்து சுத்தமாக இருக்காதுன்னு நினச்சேன். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 6mm டிரைவர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் கேட்டதுக்கு அப்புறம் தான் தோணுச்சு 6mm டிரைவர்ஸ்லேயே இவ்வளோ வேறு லெவல் பேஸ் கொடுக்க முடியுமான்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக வந்து டியூன் பண்ணியிருந்தாங்க. பேஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிட் டோன்ஸும் ஹை டோன்ஸும் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து சூப்பராக வந்து கொடுத்துட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. மெயினாக இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சவுண்ட் ஸ்டேஜிங் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ சவுண்ட் ஸ்டேஜிங் இருக்கனால லிட்டரலாக இந்த இயர்பட்ஸ் போட்டால் நமக்கு வந்து ஒரு தியேட்டர் எஃபெக்ட் வந்து கிடச்சிது. அந்தளவுக்கு இதோட சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த சவுண்ட் குவாலிட்டி வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து உங்களை சுத்தமாக வந்து டிசப்பாயிண்டே பண்ணாது. இந்த செக்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் மட்டும் தான் வந்து இவ்வளோ சூப்பரான சவுண்ட் குவாலிட்டி இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த இயர்பட்ஸில் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இல்லாத ஒரு சின்ன நெகட்டிவாக வந்து தோணலாம். பட் பர்சனலாக கேட்டிங்கன்னா இந்த இயர்பட்ஸில் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இல்லாத ஒரு நல்ல விஷயம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா ஜாப்ரா நினச்சிருந்தா இந்த இயர்பட்ஸில் வந்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷனுக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கலாம். சப்போஸ் அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இதோட சவுண்ட் குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பர்சனலாக கேட்டிங்கன்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷனோட சவுண்ட் குவாலிட்டி தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பரவாயில்ல, ஜாப்ரா பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எது முக்கியமோ அது நல்லா வந்து கொடுத்துட்டாங்க. பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு அந்த ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் சுத்தமாக வந்து தேவையே படல. ஏன்னா நான் வந்து ஃபிட்டப்பவே சொல்லியிருப்பேன். இதோட ஃபிட் வந்து செம டைட்டாக இருக்கனால சவுண்ட் ஐசோலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணியிருந்தேன். ப்ரைவேட் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா செம லவுடான சாங் வந்து போட்டிருந்தாங்க. நான் இந்த இயர்ஃபோன் யூஸ் பண்ணி மேக்ஸிமம் வால்யூமில் வச்சு கேட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் நாய்ஸ் சுத்தமாக எதுவுமே கேட்கல. அந்தளவுக்கு பக்காவாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் தேவையில்லைன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இயர்பட்ஸோட ப்ரைஸிங் நான் அறையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் இதோட ப்ரைஸ் வந்து 5000 ருபீஸ் தான் வந்து அமேசானில் வந்து காமிக்குது. மேபி ஃபியூச்சரில் இதோட ப்ரைஸ் வந்து 6000 ருபீஸ்க்கு வந்து ஏறலாம். சப்போஸ் அப்படி 6000 ருபீஸ்க்கு ஏறினாலுமே
இந்த இயர்பட்ஸ் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. மேபி இதோட ஹிஞ்ச் குவாலிட்டியை தவிர இந்த இயர்பட்ஸில் எந்த நெகட்டிவ்ஸுமே இல்லை நான் வந்து சொல்லலாம். ஏன்னா அதோட கால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. பேட்டரி லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. மெயினாக அதோட சவுண்ட் குவாலிட்டி தான் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் நான் வந்து சொல்லுவேன். இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் மட்டும்தான் இவ்வளோ சூப்பீரியரான சவுண்ட் குவாலிட்டி வந்து இருக்கும். மெயினாக அதோட சவுண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. அதனால் கண்ணை மூடிட்டு நீங்கள் இந்த இயர்பட்ஸ் வந்து சவுண்ட் குவாலிட்டிக்கோசரம் வாங்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.